எப்படி நான் புறப்படுவேன் என்னுடைய பக்தன்மாரே செப்பரிய திருமாலும் சீதையும் அங்கிருக்க தென்பெரிய தோப்பதிலே செப்பமுடாமை குண்டம் ஆணைப்படி இட்டிச்சிருந்த அறிவுள்ள பண்டாரம் பக்தன்மாரே வெகு நாளாய் வேலை செய்யும் பிள்ளைகளே முன்னிருந்த யுகம் அதிலே தண்ணியத்தால் பாலிருந்தே என்னை அறியாதவர்கள் இருப்பாரோ கலியுகத்தில் வங்காள அரண்மனையா வாராரே கலியழிக்க என் மகனே திருநெல்வேலி எல்லோரும் ஒரு முகமாய் சொல்லறிய புத்திதனை தெரியும்படி சொல்லிவிடு வெகு நாளாய் கலியழிக்க விரும்புகிறேன் கருவூரமே சொற்பெரிய தோப்பதிலே சீதை உங்கள் அம்மையவள் மப்பெரிய ராசனிடம் மப்பிடித்து நிற்கிறாளே மகிழ்ந்திருந்து விளையாட வாரீரோ என் மக்களே திரும்பி நீங்கள் வர வேண்டாம் தெய்வ சுனை அங்கு உண்டு செங்கமாரி நோயும் இல்லை தீனமில்லை பக்தன்மாரே கவிழ்ந்திருந்து பதியரசன் கட்டிலின் மேலிருக்க பாக்கடலில் பள்ளி கொண்டு பகுத்து வீடை வாங்கி பஞ்சவரே உங்களுக்கு பழிபாவம்
எண்ணாமல் மாப்பு செய்து இரணியனை சங்கரித்தேன். பின்குடுமி முடிந்தவர்கள் பூமியில் இருக்க மாட்டார். ஐயையோ பிள்ளைகளே, அறிவுள்ள என் மகனே, சொல்லறிய வெயிலதிலே சுடுமணலில் தான் இருப்பீர். சொல்லறிய கல்வேற்றி வேறுபொடியில் தள்ளி வைத்தான். இந்த அநியாயங்கேட்க ஈசுரனார் விடையும் பெற்று பள்ளியிலே சென்றிருந்து பாடி வரும் பிள்ளைகளே, அன்பு சிரிப்பீர்களோ அதிகத்தலம் காட்டித்தாரே. நட்சத்திரம் தானுதிரும் நல்வானம் இடிந்து வீழும். என்னை அறியாதவர்கள் எரிந்து கரிந்து போவார். பத்தினித்தாய் பெற்ற பிள்ளை படும்பாடு கேட்கவில்லை. கற்பித்து பெற்ற கந்தன் படும்பாடு அறியவில்லை. சொற்பெரிய திருமாலை சோதனைக்கு அனுப்பி வைத்தேன். கந்தனை அடித்தவரை புழுக்கிடங்கில் தள்ளிடுவேன். ஊருணி கிடங்கு எல்லாம் ஊற்றுமிக பெருகுதடா. ஸ்ரீலங்கை மாறியது சென்னல் விளையுதடா. தீமெழுக நாளாச்சு சொல்லித்தாரேன் தெரியும்படி. ஆண்டி பெற்ற பிள்ளைகள்தான் அரசாட்சி ஆகுதடா. பசுவின் பால் குடித்ததும் பத்தினி வயிற்றில் பிறந்ததும் பன்றி வயிறு தான் எறிந்து பன்றி நெய்யாய் போகுதடா. சொற்பெரிய கவுந்தலத்தில் சில வாழ்வு இடிந்து விழும். நீ பெரிது நான் பெரிது வடிவெடுப்பேன்
இத்தனைக்கும் கலிமுருகி அநியாயம் அதிகமாச்சே. பலவிதமாய் பக்தன்மாரே பாடியாடி வரத்தி விட வந்தேனடா. சொற்பெரிய பத்திரத்தாள் கற்பனையாய் வளர்த்த பிள்ளை இதுவரை நான் பொறுத்தேன், இனி பொறுக்க மாட்டேனடா. உங்கள் வருத்தம் கண்டு ஒரு மருந்து கொண்டு வந்தேன். தெய்வாரே உங்களுக்காய் சிறு பிள்ளையாய் நான் இருந்தேன். அப்பன் ஒரு பண்டாரம் அதிக சுகம் கொண்டு வந்தார். ஏடு எரித்து விட்டேன், எழுந்திருந்து போவேனா. கல்மடமும் திருப்பதியும் கடலரிலே அங்கிருக்க எப்படியும் நான் இருப்பேன் என்னுடைய தம்பிமாரே. ஒரு சாம நேரத்திலே ஊழி என்ற காற்று வரும். மப்புடைய பிள்ளைகளே வருவே நான் எழுப்புதற்கு. என்னை அறியாதவன் உன்னால் தவம் வேணும் என்பான். எப்படியும் கும்பிடுவான், குழியில் தள்ளிடுவேன். கோத்திரத்தில் உள்ளவர்க்கு கூடு மட்டும் புத்தி சொன்னேன். கேளாத நேர்களுக்கு நான் என்ன செய்வேனப்பா. மஞ்சள் நீ பாலாராய் வருகுதப்பா என் மகனே. கஞ்சனை அழுத்த முனி கடல் நீர் குடித்து விட்டேன். அப்படியே குடித்தவர்க்கு ஆண்டி வந்து குடியிருப்பேன். பெத்தெடுத்த பிள்ளை இல்லை, திட்டித்தமால் பெற்ற பிள்ளை. அப்போ நீ அரசாள அதிக பிள்ளை ஈன்றெடுத்தேன். விருது கொடி பெற்ற பிள்ளை விருப்பமுள்ள பிள்ளைதான். என்னுடைய மந்திரி எல்லோரும்
கருகச் சுட்ட முறுக்குகளும் கடையில் பால் கேட்கவில்லை. உருக்கொடுத்த மடப்பதியில் திரிகொளுத்தி வைக்கவில்லை. ஒரு காசும் கேட்கவில்லை. உமையவளே அறிவாயோ, என்னை ஒன்றும் சொல்லாதே, இறையவரும் அறியலையோ. வெகு நாளாய் வந்திருந்து வேண்டும் புத்தி சொன்னேனா, ஒன்றும் அறியாமல் விழுகிறானே தீயதிலே. சொல்லிவிட்டேன் கேட்கவில்லை என்னுடைய தம்பிமாரே. அரட்டி மடக்கி கொண்டு முடுக்கி கொண்டு இருக்கிறானே. தவம் இருக்கும் இடமதிலே பலமிடம் மாறாட்டம் வைத்தான். பொய்ரதத்தை ஓட்டி வைத்தான். பூலோகம் தான் நடுங்க. பஞ்சவரே நீங்களும் தான் பாவங்கள் செய்யாதிருங்கோ. வந்திருந்து வெகு நாளாய் வருத்தி நான் தீர்த்து விட்டேன். குட்டம் குறைநோவு கொடியதினம் தீர்த்து விட்டேன். கண் குருடு கால் நொண்டி கர்மம் முதல் தீர்த்து விட்டேன். பெச்சேனா பூமியிலே வெண்குமரி நன்னாட்டில் வெகு நாளாய் வந்திருந்து மக்களுக்கு புத்தி சொன்னேன். எத்தனையோ வெகு நாளாய் இருந்து புத்தி சொன்னேன். அப்பனில்லா பிள்ளையது அதிக பிள்ளையானதுதான். செப்பரிய தாய்க்கிழவி சேர்ந்தாளே எடுப்பதற்கு இடுக்கமில்லை. இனிமேலோ வெண்ணையுண்டு நீளுதடா. தெப்பக்குளம் இங்கும் உண்டு திருமால் கற்பிச்சிருக்கு. பிராமண வேஷம் போட பக்தன்
தூங்கும் மஞ்ச மேடையுண்டு சுகம் கொடுக்க நான் இருக்கிறேன். பட்டம் அரசாள கோடி மக்களுண்டு பாவனையாய் நான் கொடுப்பேன். எல்லாருக்கும் ஒரு போலே ஈசன் நான் இருக்கிறேன். சொற்பெரிய ராஜ்யத்தில் சீமை கட்டி ஆளலாமே. குதிரை கட்ட காயம் உண்டு கோடி சீமை கட்டலாமே. அதிகம் உள்ள ராஜ்யத்தில் அமுதேற்று கொள்ளலாமே. கண்ணாடி பார்த்தபட்டு கடியன் குயில் ஆடையுண்டு. குளிர்கால ஓட்டம் உண்டு கொடி விருது கட்டும் உண்டு. காசியாட்டம் உண்டு சான்றோர் பார்க்க தம்பீரான் கற்பித்தேன். ஆனை மேலே ஏறி நீங்கள் அற்ற குற்றம் பார்ப்பதுண்டு. சீதனம் விட்டுத்தாரேன் தெய்வேந்திரன் அங்குண்டு. கலியுகத்தில் வேலை இல்லை கண்மணியே உங்களுக்கு. ஆலங்காய் நெல் விளையும் அரிசி சிறு தானியம் உண்டு. அமுதேற்றம் கொள்ளலாமே ஆசாரம் அங்கே உண்டு. கோவங்காய் பாகற்காய் கொழுந்து வரை அங்கே உண்டு. சத்தியவாக்காய் சொல்லுகிறேன் தம்பீரான் கற்பனையாய். தலைவாசல் ஆனதிலே தலை தூக்கி மயிர் பிடித்து கற்புடைய ராசன் வந்து கண்ணாடி வைத்து பார்த்தான். என் பேரில் குற்றம் இல்லை இழுத்து புதைக்க பிள்ளை இல்லை. அப்படியே பிள்ளைகளே அணைத்தார்வால் கோட்டையிலே. இரண்டாம் முடிதறிக்க நீராவி கரைகள் உண்டு. சங்கு சக்கரம் உண்டு தம்பிமாரே உங்களுக்கு. கண்ணியிலே வந்திருந்து மேல் நோக்க நாம் வந்தருவேன். சித்திரத்தால் அதிகம் உள்ள தோழரும் அங்கே உண்டு. பஞ்சவரே உங்களுக்கு வஞ்சகமாய் சொல்லவில்லை. மாயவரை உள்ளிருந்து நடுநியாயம் தீர்த்துவாரேன். திட்டீத்த நாள் முதலாய் சில காலம் தவசி பண்ணி
பார்க்காவடி வேண்டாமென்று பண்டாரம் இங்கு வந்தேன். ஒன்று நான் கேட்கவில்லை, உனக்கு தெரியும் தாயே. சின்னம் சிறு மதலையாக தோப்பதிலே தவசிருந்தேன். பிச்சி பூ அச்சும் மாலை பொரியவள் கேட்கவில்லை. நல்லெண்ணெய் பின்னாக்கு ராசாவும் கேட்கவில்லை. தெய்வகன்னி பெற்ற பிள்ளை செடிதோறும் அலைகிறாரே. பேயச்சி இன்று அவர் பேய் போல் அலைகிறாரே. நானானேன் தானானேன் தந்தேன் அன்னம் தந்தேன் அன்னம். நாகம் போலே உள்ள பேயை நல்ல தீயால் எரித்தேனான். மந்திரம் மாற்றி வைத்தேன், மாரணத்தை சாபம் விட்டேன். கருத்துள்ள ஈஸ்வரியே கண்டு கொண்டு பார்க்க வேணும். கழுத்திலே கல்லேற்றி கை தாக்கி போடுறானே. பழிக்கோணங்கள் பெற்ற பிள்ளை படும்பாடு கேட்கலையோ. கம்பு வெட்டி அடிக்கிறானே, கல் ஏற்றி அடிக்கிறானே. ஹரியரசன் தவசு பண்ணி தெய்வகன்னி பெற்ற மக்கள் பொறுத்து இருங்கோ மக்கா பூலோகம் ஆழ்வீர்களே. குடுக்கவட்டை சிரட்டை கொண்டு வந்து இருந்தேனடா. சூதாடி படை பொருது தீரம் பார்க்க வரவில்லை அப்பா. அரியரசன் தவசு பண்ணி அவர் பெற்ற பிள்ளைகளுக்கு பொன்னரசி ராஜ்யத்தில் அரசாள பிள்ளையுண்டு. மன்மதன் சீமையிலே வாழ்வீச்சுக்காரருண்டு. கூலிக்கார மக்களில்லை கோடி வருஷ
காசியிலே ராசர் மகன் வாழும் தேசம் தாரேன் நான். நட்டமாய் நான் நிட்ட வெளி நாள்தோறும் வாழ்ந்திருக்கும் பால்வண்ணன் என் மகன்தான், பஞ்சவரும் என் மகன்தான். நான் பெற்ற என் மகன்தான் ராஜ்யத்தை ஆழ்வானே. வாசமுடைய பெருஞ்சுனை தெய்வ உயிர் மீன் பிடிக்க வந்தேன். ஊற்றால் தான் போட்டதுண்டால் உயிர் தேர்ந்து மீன் பிடிப்பேன். பழிவாவும் செய்திடுவேன் பார்த்து இருந்த கொஞ்ச நேரத்திலே. செடிகளைத்து வேட்டையாடி தெளிந்த முயல் பிடிக்க வந்தேன். அதிகமுள்ள வெடிகள் கொண்டு அமைத்து வைத்து சுட்டிடுவேன். இளங்கொடி கால் வைத்து எடுத்து காட்ட வந்தேனப்பா. என்னுடைய பிள்ளைகளே, இரக்கமுள்ள பக்தன்மாரே, கடுவாய் புலிகள் சிங்கம் கடக்க நின்று சிரிக்குதப்பா. ஒளிந்திருந்தேன் வெகு நாளாய் ஓடி வந்தேன் எடுப்பதற்கு. நான் பெற்ற பிள்ளையைதான் ஆலிலை போல் வாடுதப்பா. கொல்லாத பாவிகள்தான் துயரப்படுத்துகிறான். கண்மணியே ராசாவே கலியழிக்க வாருமப்பா. வலிமை இல்லை பலமும் இல்லை வரிசையுள்ள பிள்ளைகளுக்கு. ஐயையோ தாயாரே ஔவையாரே கிழவியம்மா.
தங்கக் குதிரை உண்டு தர்ம ராசர் அரசாட்சி கொடிகள் கட்டி பால் கொடுத்து காராட்டி பஞ்சனை மேல் கிடத்திடுவேன் பஞ்சனை மெத்தையிலே படுத்துறங்கும் நாளாச்சு காலுக்கு வீரகண்டை கைரண்டுக்கும் தங்கம் உண்டு புகையாள பிறந்தவனே என் குழந்தாய் எழுந்திருடா அதிகமுள்ள நீசனும் தான் நற்பிடித்து அடிக்கிறானே படையெடுக்க வாமகனே பாருலகோ சுட்டழிக்க வரிசை பெற்ற நீ மகனே மான மறுக்கம் பொறுக்கலையோ மண்டைமயி பரியச் சுமந்து ஒரு காசும் கொண்டு வந்தேன் வாடா பயலே என்று ஒரு காசும் பறித்துக் கொண்டான் இந்த ராசன் சீமையாள வந்து பிறந்தீர்களோ வைகுண்ட கதியாள என் மக்கள் பிறந்தீர்களோ கூத்தோடே தாயெழுப்பி கோகுலமே தாயாரே வேலாயுதம் எடுத்து வேடன் மகன் அருளுகிறான் கலியுகத்தை முடிப்பதற்கு காரணமாய் தவசியிருந்தேன் கண்ணீரண்டும் ரத்தமாக காய்ச்சல் வந்து பிடிக்குதப்பா கட்டுவேன் நான் சுருட்டி காட்டித்தாரேன் கண்மணியே தாரப்படி பால் கொடுக்க தாயாரும் வாரேனா
கொடுத்த நாட்டையவன் நாள்தோறும் ஆண்டிருந்தான். கருக்கிழனி வெட்டச் சொன்னான், கண்மணியை சுமக்கச் சொன்னான். கொண்டு அங்கே போட்டாலும் கூடதிலே அடைக்கச் சொன்னான். அழுது முறையமிட்டேன், ஆனாலும் கேட்கவில்லை. பாக்கு வெற்றிலை கொண்டு வாப்பயலே உன்னை விடுவேன். தம்பி படும்பாட்டை தாயாரே வார்க்கலையோ. கம்பு கொண்டு தானளந்து கண்மணியை வெட்டச் சொன்னான். பறிக்க நான் வந்தேனடா, பத்தினியும் கூட வந்தாள். உடலழிந்து விழுகுதடா, கூட்டோடே வெகுதடா. தட்டி பறிக்குதடா, தான் விழுந்து வேகுதடா. கூட்டோடே வேகுதடா, குருநீதி ஆற்றலாலே. பொருதி என்ற தீயாலே பூலோகம் அழிக்கிறேன்டா. 18 துர்க்கையாலே வாழாகும் லோகமெல்லாம். வடகடலும் அழிக்கிறதே, வானோ இடியுதடா. பூமி வெடிக்கிறதே, மலைகள் ஈழகுதடா. சுழல் காற்று வருகிறப்பா, தேசம் விட்டு ஜனம் ஓடுதடா. மண்ணறைக்கு உள்ளிருக்கும் மாயாண்டி வெளிவருவேன். அப்புவியை அரசாள வரும்போது சம்பூர்ண தேவரை தான் எழுப்பேன். ஐயாவும் உம்பதனை வதைத்தே வையகத்தில் வரும்போது, அன்பான மக்கள் அவரைக் கண்டு ஆதரித்து அருள் புரிந்து, ஐயா வையகத்தை மாறி பொழிய வைத்து மக்கள் பஞ்சம் தீர்த்து, ஆழி பெருகி அவனியங்கள்
ஐயா தந்த திங்கள் பதம் நிறைவு